ஹாய் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இன்ஸ்டாகிராம் மூலிமா வந்து டோர் செக்யூரிட்டி அலாரம் சிஸ்டம் வந்து ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் அவங்க எப்படி கேட்டாங்க அப்படின்னா, ஒரே ஒரு கடை தான், ஒரு கடையிலேயே 3 டோருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம வந்து இப்போ ஐடியா பண்ணி 3 டோருக்குமே வந்து செக்யூரிட்டி அலாரம் மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயும் இந்த ப்ராஜெக்ட் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் வந்து நம்ம டோரை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ஏதோ இந்த 3 டோரில் ஏதோ ஒரு டோர் ஓப்பன் ஆனாலுமே நமக்கு வந்து அலாரமும் அடிக்கும். அது இல்லாமல் கால் அலர்ட்டும் வரும், மெசேஜ் அலர்ட்டும் வரும். அது இல்லாமல் ஒரே ஒரு ஆப் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஆப் எந்த மொபைலில் இன்ஸ்டால் ஆகிருக்கோ அந்த மொபைலுக்கு மட்டும் நோட்டிஃபிகேஷனும் வரும். அது இல்லாமல் இந்த 3 விஷயங்களும் இல்லாமல் அது இல்லாமல் இமெயில் அலர்ட்டும் வரும். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எம்எஸ் வந்து ஒருத்தருக்கு மட்டும் சென்ட் ஆகும், காலும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு சென்ட் ஆகும், நோட்டிஃபிகேஷனும் எந்த மொபைல் இருக்கோ அந்த மொபைலுக்கு மட்டும் வரும். அது இல்லாமல் 20 இமெயில் அட்ரஸ்க்கு வேணால் மெயிலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஓவரால் ஒட்டுமொத்த சிஸ்டமும் ஒரே ப்ராஜெக்ட்டில் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அது எப்படிலாம் நம்ம ஐடியா பண்ணி பண்ணியிருக்கோம், அதை பற்றி உங்ககிட்ட ஜஸ்ட் ஷேர் பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் ஆல் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஓவரால் ப்ராஜெக்ட்டும் எப்படிலாம் ஐடியா பண்ணி எப்படிலாம் டிசைன் பண்ணி பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஃபஸ்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ பேசிக்காக பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பெரிய பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸை வந்து கடையோட இன்சைடில் வந்து எங்கே வேணால் நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வச்சுட்டு அதில் வந்து ஒரே ஒரு ஆன் ஆஃப் தான் இருக்கும். அந்த ஒரு ஆன் ஆஃபும் பார்த்திங்கன்னா இந்த ஓவரால் சிஸ்டத்துக்கு தேவையான ஆன் ஆஃப் மட்டும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒரே ஒரு எல்இடி இண்டிகேட்டர் ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த பாக்ஸ் வந்து கடையோட இன்சைடில் வைக்கிறது. ஸோ இந்த பாக்ஸ் இருக்குங்களா, இது வந்து கடையோட அவுட் சைடில் வைக்கிறது. ஓகேங்களா? ஸோ கடையோட அவுட் சைடில் வந்து டாப்பில் எங்கேயாச்சும் நமக்கு எந்த இடத்துல கொஞ்சம் மறைவாக இருக்குமோ அந்த இடத்துல வந்து கடையோட அவுட் சைடில் வந்து நம்ம வச்சுறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக வந்து உள்ளுக்குள்ளார வந்து ஒரு 2 வந்து பஸர் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அந்த 2 பஸர் வந்து நமக்கு சவுண்டு பத்தாது அப்படின்றதுக்கான எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரே ஒரு வந்து இந்த வண்டிலாம் வந்து ரிவர்ஸ் வரதுக்கு ஒரு ஆர்ன் வச்சுருப்பாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்ன் ஒன்று வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்ன் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சவுண்ட் சிஸ்டம் சம்மந்தப்பட்டதில் எந்த சவுண்ட் வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு காஸ்ட் எஃபிஷியண்டாக கேட்டாங்க அப்படின்றதுனால இதை வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி எந்த சிஸ்டம் வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கான அவுட்புட் வந்து நம்ம இங்கே கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த அவுட்புட் மூலிமா வந்து எந்த சவுண்ட் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் இன்பில்ட்டாக ஒரே ஒரு 2 சின்ன வந்து ஒரு பஸர் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம அவுட்புட்டில் வைக்கிறது. அது இல்லாமல் ஒரே ஒரு எல்இடி இண்டிகேட்டர் இருக்கும். இந்த எல்இடி எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து கடையெல்லாம் ஃபுல்லாக வந்து டோர்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த சிஸ்டம் வந்து ஒர்க்கிங்கில் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு எல்இடி மட்டும் பிளிங்க் ஆகிட்டே இருக்கும், அமிஞ்சு எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ அப்படி அமிஞ்சு எரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த ஓவரால் சிஸ்டம் ஆனில் இருக்குது. ஸோ நம்ம வந்து தைரியமாக போகலாம் அப்படின்ற மாதிரி இண்டிகேஷனுக்கு பர்பஸ்க்காக ஒரே ஒரு எல்இடியை வந்து கடைக்கு வெளியில் நம்ம வைக்கிற சிஸ்டத்தில் வந்து நம்ம கண் பார்வைக்கு தெரிகிற மாதிரி ஒரு இடத்துல வச்சுருவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து வெளியில், இது வந்து உள்ளார வைக்கிறது. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம என்ன சென்சார் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, டோர் செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு மேக்னெட்டிக் சென்சார் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மேக்னெட்டிக் சென்சார் மீன்ஸ் ஒரு சைடு வந்து மேக்னெட் நம்மகிட்ட இருக்கும், இன்னொரு சைடு பார்த்திங்க அப்படின்னா அதோட சென்சார் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் வந்து எப்போ வந்து இந்த மேக்னெட் வந்து ஒரு சென்சார் பக்கத்தில் போகுதோ அப்போ வந்து இதோட கான்செப்ட் வந்து 0s and 1s லாஜிக்கில் ஒர்க் ஆகும். ஸோ அது மூலிமா வந்து இந்த ஓவரால் ப்ராஜெக்ட்மே நம்ம அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த 3 சென்சார் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இங்கே ஒரு சென்சார் இருக்குது, இங்கே ஒரு சென்சார் இருக்குது, இங்கே ஒரு சென்சார், இந்த 3 சென்சாருமே 3 டோரில் தனித்தனியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த மேக்னெட்டிக் வந்து நம்ம வந்து இதே பீஸில் வந்து இப்படி தான் வைக்கணுமா அப்படி தான் வைக்கணும்னு எப்படியுமே அவசியம் கிடையாது. ஸோ ஒன்ஸ் வந்து இதை வந்து நம்ம எந்த பக்கம் வேணால் திருப்பி 360 டிகிரியில் ஒர்க் ஆகும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் வந்து இதை வந்து டோரோட ஒரு சைடில் வச்சுட்டு இன்னொன்று வந்து டோரோட இன்னொரு சைடில் வந்து இதை வச்சுட்டு நம்ம எந்த சைடு வேணால் எப்படி வேணால் திருப்பி வச்சாலுமே சூப்பராக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதான் இதோட ஃபிக்ஸிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து இப்படி தான் எப்படி வேணால் வச்சுக்கலாம். இதோட பக்கத்தில் வந்து இந்த சென்சார் போனால் போதும். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் வந்து இது என்ன லாஜிக்கில் ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 டோர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 டோரில் ஒரு டோரும் க்ளோஸ் ஆகும் போது ஒரு பீப் சவுண்டும் ஒரு டைம் லைட்டும் எரியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நார்மலாக ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நடக்கிறது. ஒன்ஸ் வந்து இந்த 3 டோருமே க்ளோஸ் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், 3 டோருமே க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறத்துல தான் இந்த எல்இடி வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். ஸோ பிளிங்க் ஆகுது போது என்னன்னா அப்போ தான் செக்கிங்கில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ எப்போ வந்து செக்கிங்கில் இருக்கோ அப்பையிலிருந்து ஒன்ஸ் இந்த 3 டோரில் ஏதோ ஒரு டோர் ஓப்பன் ஆனாலுமே உடனே வந்து பஸரும் அடிக்கும். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி மெசேஜும் வரும், காலும் வரும். அதுக்கடுத்தது வந்து நம்ம இதில் எது வேணாலும் வேணானா வச்சுக்கலாம், வேணும்னா வச்சுக்கலாம். ஓகே, நம்ம இஷ்டம் தான், வேணானா விட்டுறலாம், இல்லை வேணா வச்சுக்கலாம், 2 எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி மெசேஜ், காலு, நோட்டிஃபிகேஷன், அது இல்லாமல் இமெயில் அலர்ட், இந்த 4 விஷயமே வந்து ஒரே அட்டன் டைமில் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் இதுக்கு தேவையான ஓவரால் ஒயரிங்கும் பார்த்திங்க அப்படின்னா இங்கே நம்ம தனித்தனியாக கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒயரிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ அளவில் கேட்டாங்களோ அவ்வளோ அளவு நம்ம வச்சுருக்கோம். ஓகேங்களா? அது வந்து நான் ஏற்கனவே மீட்டரில் அளந்து அவங்களுக்கு தேவையான ஒயர் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஓவரால் ப்ராஜெக்ட் முடிச்சாச்சு. சின்னதாக ஒரு டெமோ மாதிரி ஒரு வீடியோ போட்டுட்டு அப்புறம் அவங்கள்ட்ட கொடுத்துடலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு டெமோ மாதிரி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஒன்ஸ் வந்து நான் ஆன் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்ஸ் ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒரே ஒரு பஸர் மட்டும் அடிக்கும்.
ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 3 டோர்னால் இந்த இப்போதைக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதுதான் 3 டோர். ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து டோரோட ஒரு எண்டில் இதை வச்சுட்டு இன்னொரு எண்டில் வந்து இதை வைப்போம். ஓகேங்களா. ஸோ இப்போ என்ன லாஜிக் அப்படின்னா டோரை வந்து நான் ஒன்ஸ் க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கான அர்த்தம் வந்து இந்த சென்சார் வந்து இது பக்கத்தில் போகணும்னு அர்த்தம். ஓகேங்களா. ஸோ இப்போ ஒன்ஸ் பக்கத்தில் போச்சு அப்படின்னா ஒரே ஒரு பீப் சவுண்ட் வரும். ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி 3 டோருக்குமே. ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி 3 சென்சார் வச்சுருக்கேன். 3த்துக்குமே நான் 3 டோரில் வச்சிடறேன். ஓகேங்களா. ஸோ ஒன்ஸ் வந்து 3 டோருமே க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்இடி பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா. ஸோ இப்போ எல்இடி பிளிங்கிங்கில் இருக்கும்போது தான் செக்கிங்கில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து செக்கிங்கில் இருக்கிற டைமில் இந்த டைமில் தான் ஓகேங்களா இந்த டைமில் வந்து ஏதோ ஒரு சென்சாரில் வந்து கேப் ஆனாலோ இல்லை வந்து ஒயரிங் கட் ஆனாலுமே அப்படி இல்லைனா வந்து டோர் எந்த டோராக இருந்தாலுமே ஒயர் கட் ஆனாலும் சரி எந்த டோர் வந்து ஓப்பன் ஆனாலுமே நமக்கு வந்து என்ன இந்த நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி எல்லா அலர்ட்டுமே ஒர்க் ஆகும். ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இந்த எல்லா அலர்ட்டுமே எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா இன்டர்நெட்டை பேஸ் பண்ணி தான். ஓகேங்களா. ஸோ அந்த இன்டர்நெட் விஷயம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா நம்ம கடையில் வந்து ஆல்ரெடி ஏதாவது ஒய்ஃபை ரவுட்ரு அப்படின்னா ஒய்ஃபை சம்மந்தமாக ஏதாச்சும் வச்சுருக்கணும். ஓகேங்களா. ஸோ அந்த ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் நான் சொன்ன ஸ்டார்டிங்கில் சொன்ன 4 அலாரட்டுமே ஒர்க் ஆகும். ஓகேங்களா. ஸோ அப்படி ஒய்ஃபை கனெக்ஷன் இல்லை அப்படின்னா வெறும் அலாரம் மட்டும் அடிக்கும். ஓகேங்களா. ஸோ அதனால் ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அலார்ட் வரும். ஒய்ஃபை கனெக்ஷன் இல்லை அப்படின்னா வெறும் அலாரம் மட்டும் அடிக்கும். ஓகேங்களா. இப்போ பார்த்திங்க அப்படின்னா 3 டோருமே வந்து க்ளோஸில் இருக்குன்ற மாதிரி அர்த்தம். ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் இருக்க 3 டோரில் அதாவது 3 சென்சார்லேருந்து ஒரு சென்சாரில் ஏதோ ஒரு சென்சார்லேருந்து நம்ம மேக்னெட்டை வந்து அப்படி வெளியே எடுக்க போகிறோம். ஓகேங்களா. ஸோ அப்படி எடுத்தோம் அப்படின்னா அதுக்கான அர்த்தம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட ஷட்டர் இருக்குது பார்த்தீங்களா அந்த ஷட்டரோட ஒரு எண்டில் வந்து அதாவது நம்ம ஷட்டரோட தரையில் வந்து இந்த ஒயரிங் இருக்க சென்சார் வந்துடும். மேலே இருக்க மேக்னெட்டை வந்து அந்த ஷட்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடும். ஓகேங்களா. ஸோ இப்போ கடையோட ஷட்டர் வந்து நம்ம மேலே தூக்குறோம் அப்படின்னா மேக்னெட் வந்து அப்படியே மேலே போயிடும். ஓகேங்களா. ஸோ அப்படின்னும் போது ஒரு டோர்லேயும் ஒரு மேக்னெட் இருக்கும் ஒரு சென்சார் இருக்கும் மொத்தம் 3 டோர்ன்ற மாதிரி செஞ்சுருக்கும். ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மேக்னெட்டை எடுக்கிறேன் அப்படின்னா டோர் வந்து ஓப்பன் ஆகுதுன்ற மாதிரி அர்த்தம். ஓகேங்களா. ஸோ ஒன்ஸ் டோர் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னாலே இதில் இருக்க இந்த 3 டோரில் எந்த டோராக இருந்தாலும் சரி இல்லை ஒயர் கட் ஆனாலும் சரி நமக்கு இருக்க எல்லா அலார்ட்டுமே ஒர்க் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு அலார்ட் பார்த்தீங்கன்னா இந்த அலாரம் அடிக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட் டிலே ஆகி எஸ்எம்எஸ் வரும். அதுக்கடுத்து ஒரு 5 செகண்ட் டிலே ஆகி இமெயில் வரும். அதுக்கடுத்து 5 செகண்ட் டிலே ஆகி நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி சொல்லி ஒரு அலார்ட்டுக்கும் ஒரு 5 செகண்ட் இது இருக்கும் டைம் இருக்கும். ஓகேங்களா. ஸோ அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக அதோட ப்ரோக்ராமிங்கோட கன்ஸ்ட்ரக்ஷனே அப்படி தான். ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் ஆகிருக்கு இல்லை டோர் வந்து ஓப்பன் ஆகிடுச்சுன்ற இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளே வந்து ஒரு 30 செகண்டுக்குள்ளாரே வந்து ரீச் ஆகிடும். எப்படியா இருந்தாலுமே ஒன்று எஸ்எம்எஸ் அப்படின்னா ஏதோ ஒரு மூலியமாக வந்து கண்டிப்பாக ஒரு 30 செகண்டுக்குள்ளே வந்து ரீச் ஆகிடும். ஓகேங்களா. ஸோ அது எப்படிலாம் அலர்ட்லாம் வருது அப்படின்றத ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா. ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஏதோ ஒரு மேக்னெட் வந்து ஜஸ்ட் நான் ரிமூவ் பண்ணிடுறேன். பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அலாரம் அடிக்குது. ஓகேங்களா. ஸோ இதுக்கு அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னா எஸ்எம்எஸ் ஒரு இமெயில் அந்த மாதிரி ஒன்று வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஜிமெயில் பார்ப்போம். ஸோ இப்போ மெயிலில் பார்த்திங்க அப்படின்னா நான் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ஸோ ரீஃப்ரெஷ் பண்ண பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பன். ஓகேங்களா. ஸோ டோர் ஓப்பன் டைம் பார்த்துக்கோங்க 5 PM. ஓகேங்களா. 5:08. ஓகேங்களா. அதே மாதிரி இங்கே பாருங்கள் 5:08க்கு வந்து இப்போ இருக்க டைமும் 5:08 தான். வந்த மெசேஜும் இப்போ தான். ஓகேங்களா. ஸோ டோர் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஓகேங்களா. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அலார்ட்டுமே வந்துருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஸோ மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு டோர் ஓப்பன்டு அப்படின்னு சொல்லி 1 செகண்ட். ஸோ டோர் ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா இந்த மெசேஜ் வந்து எந்த மொபைலுக்கு வேணால் சென்ட் பண்ணிக்கலாம். நம்ம என்ன மொபைல் நம்பர் உள்ளே வைக்கிறோமோ அந்த மொபைல் நம்பர் வரும். ஓகேங்களா. ஸோ அடுத்து கீழே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஆப் லெட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லி வந்துருக்குங்களா இது வந்து IFTTT அப்படின்ற ஆப் வந்து எந்த மொபைலில் நம்மளோட மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோமோ அந்த மொபைலில் மட்டும் வரும். ஓகேங்களா. ஸோ பேசிக்காக பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆப் வந்து ஒரு மொபைலில் இன்ஸ்டால் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த ஆப் எந்த மொபைலில் இருக்கோ அந்த மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அது இல்லாமல் எந்த மொபைல் நம்பர் உள்ளே கொடுக்குறோமோ அந்த மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் வரும். அது இல்லாமல் இமெயிலும் வரும். ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் தாண்டி காலும் வரும். அந்த காலுக்கான மொபைல் நம்பர் நம்ம வந்து இப்போ எதுவும் செட் பண்ணலை. வேணும் அப்படின்னா உள்ளே வச்சுக்கலாம். ஓகேங்களா. ஸோ வேணும் வச்சுக்கலாம் மீன்ஸ் இதில் ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா. உள்ளே அதுக்கான ப்ரோக்ராமிங்லாம் போட்டு முடிச்சாச்சு. வேணும் அப்படின்னா இந்த ஆப்பில் வந்து நம்ம உள்ளே எடிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஸோ பேசிக்காக வந்து இந்த மாதிரி தான் நம்ம வந்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி நீங்களே ஏதாவது ஓனாக ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சரி நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா நம்ம போன வீடியோவில் அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட்டில் நான் என்ன பண்ணியிருக்கணும் அதை அப்படியே வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். ஓகேங்களா. அதாவது இமெயில் அலர்ட்லாம் எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோவை நான் எடுத்து போட்டிருக்கேன். ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து எப்படிலாம் ப்ராஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். தனித்தனியாக பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அதாவது பார்த்திங்க அப்படின்னா பேசிக்காக முடிச்சு ARDUINO முடிச்சு பேசிக்காக காம்போனன்ட்ஸ் மினி ப்ராஜெக்ட் ஸ்மார்ட் ஹோம் ஐடியாஸ் இந்த மாதிரி சொல்லிட்டு தனித்தனியாக பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். ஓகேங்களா. உங்களுக்கு எதாவது ரிலேட்டடாக எதாவது டவுட்ஸ் இருக்குது ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன ரிலேட்டடாக வீடியோஸ் வேணுமோ ஹோம் ஆட்டோமேஷன் அப்படின்னா வாட்டர் எது ரிலேட்டடாக வேணுமோ அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே வீடியோஸ் இருக்குது. ஓகேங்களா.
ஸோ ஹேவ் குட் டைம், தேங்க்யூ. அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ வழக்கமாக வீடியோஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி வழக்கமாக சொல்கிற ஒரு விஷயம் தான். அது என்ன பார்த்தீங்கன்னா, பேசிக்காக வந்து நம்ம எப்பயுமே வந்து நடக்காது முடியாதுன்னு இருக்கிற விஷயங்களை நடக்கவும் முடியும் அப்படின்னு நினச்சா தான் நடக்காது முடியாதுன்னு இருக்கிற விஷயங்களே ஒரு நாள் நடக்கும். ஓகேங்களா? ஸோ ஹேவ் குட் டைம், தேங்க்யூ. என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, நம்ம நாட்டில் 135 கோடி மக்கள் தொகை, அதில் ஒரு வருஷத்துக்கு மட்டும் 15 லட்சம் இன்ஜினியர்ஸ் புதுசாக உருவானாலும் நம்ம நாட்டில் நமக்குன்னு சொல்லிக்கிறது ஒரு நல்ல மொபைல் பிராண்ட் இல்லையே. அதையும் தாண்டி நம்ம வீட்டில் இன்றைக்கி யூஸ் பண்ணிட்டு இருக்க மோஸ்ட் ஆஃப் த ப்ராடக்ட்ல மேட் இன் சைனா தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம படித்த படிப்பை வெறும் படிப்பாகவும் வெறும் மார்க்காகவும் பார்த்தது தான். நம்ம பண்ண தப்பே நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கும் பண்ணுறதை விட்டுட்டு புது புது ஐடியாஸ், புது புது இனோவேஷன், புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சொல்லித்தரணுமோ அதை சொல்லித்தர ஆரம்பிங்க. அந்த மாதிரி சொல்லித்தரும் போது நம்ம நாட்டில் புது புது இனோவேஷன் உண்டாகும். இனோவேஷன் உண்டானா புது புது என்டர்பிரினர்ஸ் உருவாகுவாங்க. என்டர்பிரினர்ஸ் உருவாகுனா நம்ம நாட்டோட எக்ஸ்போர்ட் அதிகமாகும். நம்ம நாட்டோட எக்ஸ்போர்ட் அதிகமான நம்ம நாட்டோட பொருளாதாரம் உயரும். நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லைன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க ஒரு அரிசியோட விலையை தீர்மானிக்கிறதும் இந்த பொருளாதாரம் தான். ஸோ உங்கள் வீட்டில் இருக்க அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கு மார்க்கை சொல்லி தரதை விட்டுட்டு நல்ல இனோவேட்டிவ் ஐடியாஸையும் நல்ல ஒரு அறிவையும் சொல்லித்தாங்க.